அப்புறம் ஒவ்வொரு தடவை ஆற்றுல தண்ணி வரும்போது சாமி அடிச்சுட்டு போயிடும். இது வந்து குழந்தை சாமி வந்து குழந்தை ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விசேஷம். இல்லையே இங்கிருந்து ஒரே தாவு இருக்குங்க. அவ்வளோ தூரம் தர்றதா மனசு பதபதிக்குதுங்க. ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா திருப்பூரில் ஒரு ஹிடன் பிளேஸுங்க, ஹிடன் ஜெம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு பிளேஸுக்கு தான் நம்ம போக போகிறோம். இது ஒரு வாட்டர் ஃபால்ஸ்ன்னு சொன்னாங்க, நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த பிளேஸுக்கு தான் நம்ம போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வாங்க நம்ம மோட்டோ பிளாகிங்கில் பார்ப்போம். ஓகே காய்ஸ், பைக் எடுத்து கிளம்பியாச்சு. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம நல்லம்மன் தடுப்பணை, அதாவது நல்லம்மன் கோயில்னு ஒரு கோயில் இருக்கோம்மா மங்களம் ரோட்டில். அந்த கோயிலை நோக்கி தான் பயணித்து கொண்டிருக்கிறோம். அங்கே தான் அந்த நீர்ச்சி வீழ்ச்சி இருக்குது அப்படிங்கிறத கேள்விப்பட்டேன். என் கூட என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் ஜாயின் ஆகிருக்காருங்க. எங்கள் அண்ணன் ஆயிரம் கண்ணன் தான் ஜாயின் ஆகிருக்காரு. அவரும் நடந்தால் இப்போ போயிட்டுருக்கோம். இன்றைக்கி சண்டே தானே, அதனால் ஃப்ரீயாக ஒரு ரைடு போயிட்டு வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர் கிளம்பியாச்சு. போயிட்டே இருக்குங்க. எங்கன்னு பார்த்தோம்னா மங்களம் ரோடு போய் டச் பண்ணோம். ஆக்சுவலாக அவர் என்ன சொன்னார்னா இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் அவ்வளோதான் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. வண்டியில் பெட்ரோல் இருக்குது, ஸோ அடிக்க வேண்டிய தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து கரெக்டாக எங்கள் வீட்டிலேருந்து மங்களம் ரோடுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் தாங்க வரும். ரொம்ப பக்கம் தான், 5 கூட வராது. லாஸ்ட் டைம் கூகுள் மேப் பண்ணி பார்த்தப்ப 3 கிலோமீட்டர்ஸ் என்னமோ தான் வந்துச்சு. இந்த ரோடே எத்தனை டைம் பார்ப்பீங்க? ஓகேங்க, நான் இன்னும் கொஞ்சம் மங்களம் ரோடுக்கிட்ட போயிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். குகாஸ் நம்ம பார்த்தோன்னா மங்களம் ரோடுக்கிட்ட வந்துட்டோங்க. பல்லடம் டு மங்களம் ரோடு. இதில் நம்ம ரைட்டு தான் கட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ரைட்டு தானே? ஓகே, ரைட்டு தான் கட் பண்ணணும். 63 வேளாம்பாளையம் ரீச் ஆயாச்சுங்க. இங்கேருந்து எவ்வளோ தூரம்னா? ஒரு 5 கிலோமீட்டர்ஸோட 5 கிலோமீட்டர்ஸாக இருக்கு. இன்னும் பக்கம்தாங்க, ரொம்ப தூரம்லாம் இல்லை. மங்களம். ஓகே காய்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்துட்டோம்னா மங்களத்தை தொட்டாச்சுங்க. மங்களத்தை அடைந்து விட்டோம். இப்போது ஆக்சுவலாக இங்கேருந்து நம்ம நேராக போகணும். அவினாஷி ரோட் பார்த்த மாதிரி போய்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறேன். என்ன அண்ணனும் அதான் சொன்னார். நீங்கள் திருப்பூர் பஸ் ஸ்டாப்லேருந்து வந்தீங்கன்னா இந்த ரோட்டில் வருவீங்க. எங்கன்னு காட்டுறேன் பாருங்கள். ஒரு 4 ரோடு இருக்கும். அந்த 4 ரோட்டில் இந்த சைட்லேருந்து ஜாயின் ஆவீங்க. என்ன பாதி ரோட்டை மறிச்சிட்டு வராரு. இன்றைக்கி சண்டேங்க. ரோட்டில் நிறைய பேர் பாம்பு போட்டுட்டு தான் வண்டி ஓட்டுவாங்க. பாம்பு போடுறதுன்னு என்னென்னா வளைஞ்சு வண்டி ஓட்டுவாங்க. ஏன்னு உங்களுக்கே தெரியும், சண்டேனாலே திருப்பூரில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொண்டாட்டம் தான். திருப்பூர்னு இல்லை, எல்லா ஆண்மகனுக்கும் சண்டேனாலே ஒரு கொண்டாட்டம் தான் இங்கெல்லாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த 4 ரோடு வந்துருச்சு. 4 ரோடில் வந்தீங்கன்னா இங்கேருந்து வந்தீங்கன்னா திருப்பூர் ரோடு ஜாயின் ஆகும். போலீஸ் வாகனம் முன்னே சொல்கிறது. பார்த்திங்கன்னா அந்த ரோட்லேருந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுவீங்க திருப்பூர் பஸ் ஸ்டாப்லேருந்து வந்தீங்கன்னா. இப்போ நம்ம எப்படி பண்ணணும்னா நேராக போகணும். அப்போது இதுலேருந்தாங்க திருப்பூர் வர வழி. ஆஹா, மீன் வாசம் அடிக்குது. சண்டே வியாபாரம் நடந்துகிட்ருக்கு போல இருக்குது. இந்த பாலம் தானோன்னு ஒரு டிவைடர் வருங்க. அந்த இடத்துல நம்ம லெஃப்ட் கட் பண்ணோம் அப்படின்னு அண்ணா சொன்னார். பார்ப்போம். இங்கே ஒருவேளை இந்த ஆற்றோட அருவியாக தான் இருக்குமோ? இது வேறு எந்த ஆறும் இல்லைங்க, நொய்யல் ஆறு. இந்த கோட்டில் தான் நம்ம வளைய வேண்டும். ஐ திங்க் அது நொய்யல் ஆறில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். சீனாவின் துயரம் மஞ்சள் நதி, சென்னையின் துயரம் கோவம் நதி, திருப்பூரின் துயரம் நொய்யல் நதிங்க. இங்கே இருக்கிற எல்லா சாயப்பற்றுமே அதில் தான் சாயத்தை கலந்துடுவாங்க. ஸோ அதுக்காக நிறைய ரெகுலேஷன்லாம் போட்டிருக்காங்க. அதனால தான் இந்த சிடிபிஸ்லாம் அவங்க நிறைய ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ
ஸோ எல்லா சாயமும் அங்கே போய் ஃபில்டர் ஆகிட்டு தான் நம்ம ஆற்றுல கலக்கணும் ஒன்று அப்படின்னு ஒரு நிறைய ரெகுலேஷன் இருக்குது. இங்கேருந்து எவ்வளோ தூரம்ண்ணா? அவ்வளோதாங்க, பக்கம்தான். இங்கே ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி போகிறோமோ, ஒரு வேளை பல்பு கொடுத்துருமோ, பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஸ்லோ செய்ய வேண்டும். இந்த மண் ரோட்டில் லெஃப்ட் அடிக்கணுங்க. இந்திக்காரே ஜி. ஆஃப் ரோடு அடிப்போமா ஜம்ப்பு. ஆமாங்க, அதே அந்த ஆறு தான். இதுலையாண்ணா? ஓகேண்ணே. வெட்டிட்டு இன்னும் இவ்வளோ கூட்டமாக இருக்குது. கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா? இறங்கி அன்எக்ஸ்பெக்டட்ங்க. ஏன்னா அங்கே தண்ணி வரலை, தண்ணி இருக்குன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணோம், பட் இங்கே தண்ணி இல்லைங்க. ஓகே கைஸ், ஃபைனலி நம்ம அந்த லொக்கேஷனுக்கு ரீச் ஆகிடுச்சுங்க. பட் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண லெவலுக்கு இங்கே தண்ணி வரல. இவர் தான் நான் சொன்னேன் அந்த அண்ணா. ஹாய் சொல்லுங்க. நம்ம ப்ரோஸ் கோபி அண்ணாவங்க, அவர் தான் நம்மளுக்கு இந்த லொக்கேஷனுக்கு கூப்பிட்டு வந்தார். ஸோ ஃபஸ்ட்டு அவர் வந்தப்போ இங்கே நிறைய தண்ணி இருந்துச்சுங்களாமா, பட் இப்போ தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குதுங்க. நான் காட்டுறேன். ஸோ இதுதான் இந்த கோயில். இந்த கோயில் என்ன பேருன்னா நல்லம்மன் கோயில். இதுதான். இதுக்கு நிறைய ஹிஸ்ட்ரி இருக்குலாம் சொன்னாங்க சம்திங். இப்போ நான் ஒரு லோக்கல் கை கிட்ட கேட்டோம், அவரும் சொல்லியிருந்தாரு. இப்போ லோக்கல் யார்ட்டாச்சும் கேட்டு பார்க்குங்க, பக்கத்தில் ஒருத்தவங்க வீட்டில் அவங்ககிட்ட கேட்டால் சொல்லுவேன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம அவங்ககிட்ட போய் கேட்போம். அதுக்கு முன்னாடி நம்ம இங்கே க்ளோஸில் போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவோம் எப்படி இருக்குன்னு. இல்லை, அன்றைக்கி மேலே இது மேலே வர முடியல. தண்ணியாக இருந்துச்சு. இது மேலேயா? இது மேலே தண்ணியாக இருந்துச்சு. ஃபுல்லாக தண்ணியாக இருந்துச்சு. ஆக்சுவலி இது ஃபுல்லாக தண்ணி இருந்துச்சாங்க. எங்கள் ஃபீல்டில் ஃபுல்லாமே நிறைய அருவி மாதிரி ஓடிட்டு இருந்திருக்கும் போல இருக்குது. பட் இது மேன்மேட் கிரியேஷன் தான் நினைக்கிறாங்க. பாருங்க, செஞ்சுருக்காங்க. வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. ஐ திங்க் மேலே தண்ணி ஸ்டோரேஜ் இருந்திருக்கு. டேம் மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிவிட்டு அந்த டேமு மேலே இந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட், வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. பட் நல்லா இருக்குங்க. ஓகேங்க, இப்போ நம்ம ஒரு வீர சாகசம் பண்ண போகிறோம். இது மேலே தாவ போகிறோம். வாங்கண்ணே, பார்த்து போங்க, வலிக்கிட்டு விழுந்துருக்கணும். இதெல்லாம் பார்த்து சேஃப்டி ரொம்ப முக்கியம். வழுக்கும். எப்படியே ஏறியாச்சுங்க ஒரு வழியாக. சும்மா ஸ்டோர் பண்ணி வைக்கிற இடம் தான் இது. வாட்டர் ரிசர்வாயர் தான். இது ஒரு குட்டி ரிசர்வாயர் இல்லைண்ணே? குட்டி ரிசர்வே. இது ஒரு குட்டி ரிசர்வாயர், அவ்வளோதான். மற்றபடி இதில் சொல்லிக்கிற அளவுக்கு பெருசாக இது இல்லை. தண்ணி நிறைய வந்து நல்லா இருக்கும். பட் திருப்பூரில் இருக்கவங்க ஒன் டே லொக்கேஷனுக்கு வந்தீங்கன்னா இந்த இடம் கரெக்டாக இருக்கும். இல்லைண்ணா நீங்களே ஒன் டே லொக்கேஷன் தான் வந்தேன் நானும். கரெக்டாக இருக்குது, பரவாயில்ல, சூப்பராக இருக்கும். ஓகேங்க, இப்போ இந்த பிளேஸ்லேருந்து நாங்கள் இறங்க போகிறோம். பட் தண்ணி இல்லை, அதுதான் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்குது. இன்னும் இதுலேயே வந்துமா இல்லையே? இங்கேருந்து ஒரே தாவி இருக்குங்க. அவ்வளோ தூரம் தான் இருக்குதா? அங்கேருந்து அங்கே இறங்கணும். இங்கே இறங்கிக்கலாமா? இதில் இறங்கினா கன்ஃபார்ம் கண்டென்ட்டு. நீங்கள் இறங்குங்க, நான் வீடியோ எடுக்கிறேன். இறங்கணும், உசுறு முக்கியம். பட் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தாங்க, ஒன் டே ட்ரிப்புக்கு அதுவும் ஏதோ மழை கிட வந்துச்சுன்னா இங்கே நல்லா பச்சை பசேன்னு இருக்கும். தண்ணியும் நிறைய வர வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி டைமில் வந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸேஷனாக இருக்கும். ஓகேங்க, நம்ம போய் அந்த கோயிலை பார்ப்போம். அந்த கோயிலை பார்த்துட்டு அதோட ஹிஸ்ட்ரி என்ன அப்படிங்கிறத லோக்கல் கைஸ்ட்டு கேட்டு பார்ப்போம். கேட்டுட்டு நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேங்க. ஏன்னா இங்கே தான் இருக்கீங்களா? ஆமாம், நான் தான் இருக்கேன். இங்கே தான் இருக்காரு. தண்ணி இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். மனசு பதபதிக்குதுங்க. கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு.
லோக்கல் கைஸ்லாம் இங்கே மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. நம்மளும் முடிஞ்சால் மீனும் பிடிப்போம். அதையும் நம்ம ஒரு கண்டென்ட்டாக மாற்றுவோம். அண்ணன் இப்போ நம்மளுக்காக ஒரு சாகசம் பண்ணி காட்ட போகிறாரு. நல்லா இருக்குது. ஜிகி ஜிகின்னு இருக்கா? இருக்குது. சொல்லுங்க. வணக்கங்கய்யா. இந்த கோயிலோட சிறப்புகள் மட்டும் கொஞ்சம் சொல்கிறீங்களா? அதாவதுங்க சார், இது வந்து அணை நல்லம்மன் கோயில்னு பேருங்க. சரிங்க. ஆச்சுங்களா? இதில் வந்து 2-3 உங்களுக்கு ஜாதிக்கார் இருக்குன்னா குலதெய்வம். அதில் அவங்க வந்து உங்களுக்கு ஒவ்வொரு ஜாதிக்காரும் ஒவ்வொரு மாதம் வந்து இந்த மாதிரி பூஜை, சிறப்பு பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. இது வந்து நல்லாத்துல இருக்குங்க, நொய்யலாத்துல இருக்குது சாமி வந்து. அதாவது அணை கிடையாது. முதல்ல ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடி அணை இல்லாமல் இந்த இடத்துல நல்லமா வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்புறம் ஒவ்வொரு தடவை ஆற்றுல தண்ணி வரும்போது சாமி அடிச்சுட்டு போயிடும், கோயில் இருக்கிறது தெரியாமல் போயிடும் அப்படின்னா அப்புறம் சாமிகிட்ட வந்து உத்தரவு கேட்டிருக்காங்க. சாமி வந்து நீங்கள் வந்து 24 தெலுங்குமன செட்டியாரில் தவளையார் கூட்டத்தில் ஒரு கன்னி பொண்ணை வந்து உள்ளுக்குள்ளே வச்சு உயிரோடு உட்கார வச்சு மேலே வந்து சமாதி மாதிரி கட்டி இந்த அணை கட்டினீங்கன்னா என்றைக்கும் அழியாது, நான் இங்கேயே இருப்பேன்னு நல்லாமல் உத்தரவு கொடுத்த பிறகு அதே மாதிரி பண்ணி இது குழந்தைய உள்ளே வச்சு இது பண்ணியிருக்காங்க. வச்சு இது பண்ணி பூஜை பண்ணிவிட்டு இப்போ 300-400 வருஷமாச்சு. எத்தனை மழை பெஞ்சு எத்தனை தண்ணி வந்தாலும் கோயில் வந்து அசையாது, சாமி அசையாது, அப்படியே இருக்கும். மழை பெஞ்சு தண்ணி வந்தோன்னா இந்த கோயில் பூஜை பண்ண முடியாது, அது வரைக்கும் தண்ணி போகும் மேலே. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லைங்க. இது வந்து குழந்தை சாமி வந்து குழந்தை, அதனால் மித்த சாமிக்கு மாதிரி தேங்காய் பழம் இதெல்லாம் மெயின் கிடையாது. இங்கே வந்து விளையாட்டு ஜாமானங்கள், குழந்தைக்கு என்ன விளையாடுறதுக்கு மிட்டாயி, சாக்லேட்டு, அந்த மாதிரி ஏதாவது கிளுகிழப்பு, இந்த மாதிரி விளையாட்டு ஜாமானங்களை வச்சு பூஜை பண்ணுவாங்க. அதுதான் இங்கே விசேஷம். குலதெய்வம் வந்து ஆமாம், புலிராசா கூட்டம்ட்டு அவங்க இருக்காங்க, அன்னூர்காரு அல்லப்பாளையத்தில். அதுக்கப்புறம் கவுண்டர் ஒருத்தர் இருக்காங்க, 24 தெலுங்குமன செட்டியார், உடையார் இருக்காங்க, வண்ணார், நாசுவர், எல்லா ஜாதிக்காரும் வர்றாங்க. எல்லாம் நிறைய பேர் குலதெய்வம்ட்டு வர்றாங்க. அந்த உள்ள இருக்குவார் சாமி, அதுதான் குலதெய்வம். இதெல்லாம் புதுசாக வச்சுருக்காங்க, அதை எடுத்துங்க போட்டோ. அணை நல்லம்மன்கிறது அதுதானுங்க. சரி, ரொம்ப நன்றிங்க. ஓகேங்க, இப்போ நம்ம இந்த கோயிலோட பூஜாரி பேசுகிறத கேட்டிருப்பீங்க. இப்போ நம்ம அந்த சாமியை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, இங்கே என்ன ஸ்பெஷல்னால் நிறைய இந்த குழந்தைகள் சம்மந்தப்பட்ட சாமின்னு நினைக்கிறேன். நிறைய பொம்மைகள் வச்சு தான் இவங்க சாமிகளை கும்பிட்றாங்க. இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுங்க. ஓகே, நம்ம இனி ஃபர்தராக என்னென்ன இருக்குங்கிறத பார்த்து நான் vlog கண்டினியூ பண்ணுறேன். அதாவது 4வது கிலோமீட்டருங்க. சரிங்க. குழந்தை வேலாய்சாமிட்டு மலை இருக்குது. இன்றைக்கி தேரோட்டம் 3 மணிக்கு மேலே. சரி. போன வாரம் திங்கக்கிழமை கொடி கட்டினாங்க. நாங்கள் எல்லாம் வந்து இங்கே சாமி கும்பிட்டு போனோம். இன்றைக்கி தேர் நல்லா இருக்குது. நாளைக்கு பூஜை, புதன்கிழமை 3 நாள் நல்ல விசேஷமாக இருக்குது. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விசேஷம். செவ்வாய்க்கிழமை நல்ல விசேஷமாக இருக்குது. நீங்கள் முடிஞ்சால் போய் பாருங்கள். இன்றைக்கி போய் பாருங்கள், நீங்கள் நல்லா இருக்குது. குலதெய்வம். சரி. ஓகே கைஸ், ஃபைனலி நம்ம எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம ஐயர் சொன்னார்னு நினைக்கிறேன். அதாவது கோயில் பூசாரி அவர் எல்லா டீட்டெயில்ஸும் கிளியராகவும் சொன்னார். நல்லா யூஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சுங்க. நல்லா இருந்துச்சு ரைடு. பட் நான் இந்த சீனரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறத விட சாரி கைஸ், சின்ன டிஸ்டர்பன்ஸ். ஓகே, நம்ம கோயில் பூசாரிக்கிட்ட எல்லாம் கிளியராக பேசியாச்சுங்க. அவரும் நல்லா நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணார் இந்த கோயிலை பற்றி. பட் இந்த சீனரி என்னமோ ஒரு அளவுக்கு டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தாலும் பட் அந்த ஐயர் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணதாக இருக்கட்டும், அவங்க எக்ஸைட் ஆனதாக இருக்கட்டும், அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு பிடிச்சிருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய அன்எக்ஸ்ப்ளோர்டு பிளேஸ் திருப்பூரில் இருந்தால் இங்கே இருந்தாலும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அதை போய் விசிட் பண்ணி உங்களுக்கு ஒரு நல்ல vlog-ஆக நான் எடுத்து போடுறேன். தென் இந்த சேனலை இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தென் பாய். அடுத்த வீடியோலாம் நம்ம பார்க்கலாம்.